வணக்கம், வெல்கம் டு பம்மி வீட்டு சமையல். இன்னைக்கு எங்கள் கிச்சனில் நான் செய்ய போகிறது சுக்குமல்லி காப்பி. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். சுக்குமல்லி காப்பி செய்ய தேவை சுக்குமல்லி காப்பி தூள், தண்ணி, இனிப்புக்கு பனங்கல்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி இந்த காப்பிக்கு ஏற்றதாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். சுக்குமல்லி காப்பி தூள் ரெசிபி ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. காப்பியை போட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணியை மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் இன்னைக்கு 2 பேருக்கு காப்பி போடுறேன், அதனால 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி லேசாக ஒரு கொதி வரும்போது இதில் சுக்குமல்லி காப்பி தூளை சேர்த்துக்கலாம். பபிள்ஸ் வர தொடங்கிடுச்சு. சுக்குமல்லி காப்பி தூளை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாசனை அருமையாக இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம சேர்த்துக்க போகிற இனிப்பையும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கருப்பட்டி சேர்த்து செய்ய போகிறேன். அளவாக போட்டுக்கலாம். இப்போ காப்பியை 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடலாம். 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ காப்பி கொஞ்சம் போல் சுண்டி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் காப்பியை நிறுத்திக்க போகிறேன். நிறுத்துறதுக்கு முன்னாடி நமக்கு பிடிக்குது அப்படின்னா அதுக்கு மேலே 2-3 துளசி இலையோ இல்லை புதினா இலையோ நம்ம கிள்ளி போட்டுக்கலாம் மேலே. நான் இன்னைக்கு 2 துளசி இலை ஆட் பண்ணுறேன். இப்போ வடிகட்டிக்கலாம். சுக்குமல்லி காப்பி ரெடி. சுக்குமல்லி காப்பி உடம்பு அலுப்பு, தலைவலி, காய்ச்சல், சளி, இருமல் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது, பசியை தூண்டும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.